3 மீன்கள் கதை. அது ஒரு பெரிய குளம். குளத்துல நிறைய தண்ணி இருக்கும், கூடவே நிறைய மீன்களும் இருக்கும். அந்த மீன்களில் 3 மீன்கள் ரொம்ப காலமாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சு. அதில் மீனோட பேர் வருமுன் காப்பவன், 2வது மீனோட பேர் வரும்போது காப்பவன், 3வது மீனோட பேர் வந்த பின் காப்பவன். இந்த 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அந்த ஊரில் கோடைக்காலம் வரும்போது அந்த குளத்தில் உள்ள தண்ணியோட அளவு குறைஞ்சிருச்சு. அந்த வழியாக வந்த ஒரு மீனவன் இந்த குளத்தை பார்த்துட்டு, ஆஹா, குளத்தில் தண்ணியோட அளவு கம்மியாக இருக்குது, ஆனால் மீன்கள் ரொம்பவே இருக்குது. நாளைக்கு காலையில் வலையோடு வந்து இந்த மீன்களை பிடிச்சிட்டு போனால் நமக்கு நல்ல வேட்டை அப்படின்னு பேசிக்கிட்டே போகிறான். இதை கேட்ட அந்த 3 மீன்களில் வருமுன் காப்பவன் அப்படின்ற மீன் சொல்லிச்சு, டேய் நமக்கு ஆபத்து நாளைக்கு காலையில் வருது, வாங்க நம்ம இப்போவே இந்த இடத்த விட்டு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட 2வது மீனான வரும்போது காப்பவன் சொல்லிச்சான், நாம் ரொம்ப வருஷமாக இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம், யாரோ ஒருத்தன் இன்னைக்கு சொல்லிட்டு போகிறான், வரட்டும்டா, நாளைக்கு காலையில் தானே, வந்தப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். 3வது மீனான வந்த பின் காப்பவன் சொல்லிச்சான், எது வரணும் இருக்கோ அது வரத்தான் செய்யும், எது வரக்கூடாதுன்னு இருக்கோ அது வரப்போகிறதே இல்லை, என்ன நடந்தா என்ன, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் போயிடுச்சான். இதை கேட்ட வருமுன் காப்பவன்ற மீன் ரொம்ப கவலையாகி, இவங்க என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு உடனே வேற இடத்த தேடி போயிருச்சான். சொன்ன மாதிரியே மறுநாள் காலையில் அந்த மீனவன் வலைய விரிச்சான், எல்லா மீனையும் அள்ளிட்டான். இப்போ அந்த 2வது மீனான வரும்போது காப்பவன் யோசிச்சான், ஆஹா, பிரச்சனை வந்துருச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு உடனே செத்து போன மாதிரி நடிச்சதான். இதை பார்த்த அந்த மீனவன், ஆஹா, இது செத்து போன பழைய மீன் போலுக்கு, இது வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டானா. உடனே அது துள்ளி குதிச்சு தண்ணிக்குள்ளே விழுந்து தப்பிச்சோண்டா சாமின்னு ஓடியே போயிடுச்சான். ஆனால் இந்த 3வது மீன் இருக்குல்ல, வந்த பின் காப்பவன், அது என்னடா செய்கிறது, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு மீனவனோட வலையில் மாட்டி செத்து போயிடுச்சான். இது மீனோட கதை இல்லை, மக்களுக்கு மீன்கள் மூலமாக சொல்லப்பட்ட கதை. இதே மாதிரி தான் மனுஷங்களும் வருமுன் காக்கணும் அப்படின்றவங்களும் இருக்காங்க, வரும்போது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்றவங்களும் இருக்காங்க, வந்ததுக்கப்புறம் நம்மளால் என்ன செய்ய முடியும், நடக்கிறது தான் அப்படின்னு எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, வருமுன் காப்பவன் அப்படின்ற மீன் மாதிரி இருந்தோம்னா நம்ம எப்பவும் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம், பாதுகாப்பான வாழ்க்கையும் வாழலாம். வரும்போது காப்பவன் அப்படின்னா ரிஸ்க் எடுத்து வாழ்கிற மாதிரி, எப்போ எந்த பிரச்சனை வரும், தப்போமா தப்பிக்க மாட்டோமான்னு தெரியவே தெரியாது. ஆனால் வந்த பின் காப்பவன்ற 3வது மீன் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி மக்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் வந்தது வரட்டும் அப்படின்னு இருந்து வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. இதில் எதுவாக நாம் இருக்கணும்னு நாம் தான் முடிவு பண்ணணும்.